இன்னைக்கு வந்துட்டு மக்களை வந்துட்டு பாதிக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் ஓகே என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சோம்னியா, தூக்கமின்மை. இன்னைக்கு நிறைய பேரை கொள்றது ஸ்ட்ரெஸ், மெமரி லாஸு, டிமென்ஷியா, டிப்ரெஷன். இதுலேருந்துலாம் ஓவர் கம் பண்ண உதவக்கூடியது நம்ம மூளையில் தங்கி இருக்கிற கழிவுகள்னு சொல்லுவோம், பீட்டா ஆம்லாய்ட் செல்ஸு. அதை வந்து கரெக்டாக இது வந்து ரெகுலேட் பண்ணி ஸ்ட்ரெஸ் எடுத்துரும். இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் ஃபார் இன்சோம்னியாவாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும். ஓகே, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், டிமென்ஷியாங்கிற அந்த ஒரு மெமரி லாஸ் கண்டிஷன்லேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கும், டிப்ரெஷன்லேருந்து வெளில வரதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஈவன் அல்சைமர் பேஷண்ட்ஸுக்கு இதை கொடுக்கலாம். பீட்டா ஆம்லாய்ட் பிளாக்னு சொல்லுவாங்க. சரி, மூளையில் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து புரதங்கள் வந்து தங்கும் போது இந்த பீட்டா ஆம்லாய்டு பிளாக் அப்படிங்கிறது உருவாருது. அதை க்ளீன் பண்ணி அடல்ட் நியூரோஜெனிசிஸ்ங்கிற ஒரு டிரான்ஸ்மிஷன் ப்ராசஸ், சரியா, மூளையிலேருந்து போகிற செய்திகள் வந்துட்டு டிரான்ஸ்மிஷன் ஆகிற ப்ராசஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய வல்லமை கொண்ட கேப்சூல்ஸ். இது ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு எனி டைம் ஒரு கேப்சூல் போட்டால் போகிறோம். டிராமாட்டிக் டிஃபரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரே ஒரு கேப்சூல் எடுத்து போட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அப்படியே அமுங்கிடும். இது வந்து எல்லாருமே எடுக்கலாம். ஓகே, யார் வேணும், டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கலாம், பிளட் ப்ரெஷருக்காக கேப்சூல்ஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம். ஓகே, வெவ்வேறு கண்டிஷன், தைராய்டு கண்டிஷனு, நிறைய கண்டிஷன்ஸ்க்கு நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ எல்லாருமே இந்த இந்த இது இது வந்து ஆமாம், இது வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டு. இப்போ தூங்கும் போது சில பேர் வந்து ரொம்ப வேகமாக குரட்டை விடுறாங்க பாருங்களா, தாங்கவே முடியாது சில சமயம். இந்த குரட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல் கூட நாங்கள் வந்து விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை கொடுக்குறோம். உலகத்திலே முதல் முறையாக குரட்டைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருந்து. ஓகே, அந்த ஆயிலை வந்துட்டு கையில் எடுத்து உச்சந்தலையில் ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ அப்படி மசாஜ் பண்ணி விட்டா போகிறோம். கொஞ்சம் அதிகமாக குரட்டை வரவங்க காதுலையும் தொண்டை பகுதியிலையும் தேய்ச்சிக்கலாம். தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கினீங்கன்னா 7 நாளில், எவ்வளவு நாளில், 7 நாளில் குரட்டையிலேருந்து மீண்டு வந்துடலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேல்சிசிங்க, ரைட் பிஹைண்ட் ஆஃப், ஐ மீன் இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேல்சிசி. ஓகே, இப்போ நம்ம வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் தூக்கம் இல்லாதவங்களுக்கு, ஓகே, தூக்கம் வர ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காக வி பிரைம் ஹெல்த் கேர் கொண்டு வந்திருக்காங்கங்க. ரொம்ப இஃபெக்டிவான ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் இந்தியாவிலேருந்து நம்ம வசந்த் சார் கொண்டு வந்திருக்காரு. வணக்கம் வசந்த் சார். வணக்கம். ஸோ அந்த ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன மாதிரி எல்லாரும் கண்டிப்பாக ஆவலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ராடக்ட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இது வந்து ஆயுர் ரக்ஷா ஸ்லீப் வெல் கேப்சூல்ஸ், ஆயுர்வேத கேப்சூல், பக்க விளைவு இல்லாதது. ஓகே, இன்னைக்கு வந்துட்டு மக்களை வந்துட்டு பாதிக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சோம்னியா, தூக்கமின்மை. ஓகே, தூக்கம் வரமாட்டேங்கிறது. ஓகே, என்ன ட்ரை பண்ணாலுமே கரெக்டான நேரத்துக்கு தூக்கம் இருக்கிறது இல்லை. ஓகே, இதனால் பல பக்க விளைவுகள். ஓகே, இந்த இன்சோம்னியா அப்படிங்கிற கண்டிஷனை உங்களுக்கு போக்குறதுக்கு இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப் வெல் கேப்சூலுங்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, இது வந்து இன்சோம்னியாக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்ட்ரெஸ். ஓகே, இன்றைக்கி நிறைய பேரை கொள்வது ஸ்ட்ரெஸ். எல்லா இடத்துலையும் டென்ஷன், ஒர்க் பிளேஸில் டென்ஷன். ஓகே, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வீட்டில் எக்கச்சக்க டென்ஷன். ஓகே, இந்த ஸ்ட்ரெஸ் இதுலேருந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கக்கூடியது இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப் வெல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல்ஸ். அது மட்டும் இல்லை, மெமரி லாஸ். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. மெமரி லாஸு, டிமென்ஷியா, டிப்ரெஷன். ஓகே, மன அழுத்தம். ஓகே, இதுலேருந்துலாம் ஓவர் கம் பண்ண உதவக்கூடியது. பசங்களுக்கு, அதாவது 12 வயதுக்கு மேலே யார் வேணாலும் இதை எடுக்கலாம். பசங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரி அமௌண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் பில்ட் ஆகிருக்கு அவங்களுக்கு. இன்றைக்கி இப்போ பார்க்குறோம் நம்ம அந்த நீட் தேர்வுனால நிறைய பேர் வந்துட்டு மன அழுத்தத்தில் உருவாகிற நியூஸ் வந்துட்டு கடந்த சில வருடங்களாக நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும். ஓகே, இன்றைக்கி இருக்கிற பளு ஓகே அதிகமாக இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸோ இது வந்துட்டு மெமரியை, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கி மெமரியை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப் வெல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல்ஸ்.
சந்தோஷம் சார். ஸோ இதில் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு சார். நீங்கள் டிப்ரெஷன் இதில் அப்படின்னு சொல்லும் போது இந்த மூளை நம்மளுக்கு வந்து லைக் நீங்கள் பேசுகிற இந்த இன்சோனியா பற்றிலாம் பேசுகிறீங்களே. ஸோ டிப்ரெஷன் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லைக் வயசானவங்களுக்கு வந்து சில விஷயங்களை நம்மளால் செய்ய முடியலே அப்படின்னும் போது அதுவும் அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் தான். இப்போ எல்லாரும் வேலைக்கு போகிறோம். ஐ மீன் ஆஃப்டர் கோவிட் முடிஞ்சது தான், பட் டிப்ரெஷன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரெஸ் தான். இதை வந்து சார் இந்த கேப்சூல்ல என்ன மூலிகை இருக்கு அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா வல்லாரை எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. ஓகே, இது வந்துட்டு நம்ம நிறைய படிச்சிருப்போம். வல்லாரை கீரைங்கிறது வந்துட்டு மூளைக்கும் ஓகே அந்த மெமரி பவருக்கும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். பிரம்மி எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. இன்னொரு முக்கியமான மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்க்குபீட்டா மேக்சிமா, பூஷணி பம்கின் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரியா, இந்த மாதிரி பிரம்மி மூலிகை, இந்த மாதிரி பல மூலிகைகளோட கலவை தான் இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் கேப்சூல்ஸ். இது வந்து முக்கியமாக 3 வேலைகளை செய்கிறது. இது வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணோம்னா நம்ம மூளையில் தங்கி இருக்கிற கழிவுகள்னு சொல்லுவோம், பீட்டா ஆம்லாய்ட் செல்ஸ். அதை வந்து கரெக்டாக இது வந்து ரெகுலேட் பண்ணி ஸ்ட்ரெஸ் எடுத்துரும். சரியா, ஜென்ரலி பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு மசில்லாம் ஸ்டிஃபாக இருக்கும். அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணும், அதாவது பாடியை ரிலாக்ஸ் பண்ணும், செல்ஸை வந்து ரீஜுவனேட் பண்ணும். சரியா, இதுதான் அந்த 3 ஆக்ஷன் இந்த மூலிகைகளோட காம்பினேஷன் பண்ணுறது. இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் ஃபார் இன்சோம்னியாவாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஓகே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், டிமென்ஷியாங்கிற அந்த ஒரு மெமரி லாஸ் கண்டிஷன்லேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கும் டிப்ரெஷன்லேருந்து வெளில வரதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஈவன் அல்சைமர் பேஷண்ட்ஸுக்கு இதை கொடுக்கலாம். இது நல்லா வந்து ரெகுலேட் பண்ணும். சார் பொதுவாக ஒரு மெடிசன் கொடுத்தாங்கன்னா இப்போ லைக் முறைப்படி டாக்டர்ஸ் கொடுத்தாங்கனாக்கா இதுதான் லிமிட்டட் இருக்கும், லைக் ஒரு வேலைக்கு 2 அப்படின்ட்டு. இப்போ நம்மளோட கேப்சூல் வந்து இதில் வந்து ஒரு லிமிட் கிடையாது. நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும்போது டிப்ரெஷன் பீல்ஸ் எடுக்கிற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கலாம். ஆமாம், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஒரு ரொம்ப நல்ல கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு தூக்கமின்மைக்காக கொடுக்குற டேப்லெட், ஓகே அது வந்துட்டு இட் இஸ் கால்டு சப்ரசன்ட். ஓகே, நம்ம மூளையோட நரம்புகளை அழுத்தும் அது. சரியா, அது வந்து மூளைகளை நரம்பு அழுத்தும் போது நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவாங்க. காலையில் எனர்ஜியே இருக்காது. ஐயோ ஏண்டா நம்ம எழுந்துக்கிறோங்கிற ஒரு ஃபீலிங்கோட எழுந்துப்பாங்க. கண்ணை அழுத்தும் அது. சரியா, இது அப்படி கிடையாது. இது ஒரு கிளென்சர், மூளை கழிவுகளை கிளீன் பண்ணக்கூடியது. பீட்டா ஆம்லாய்ட் பிளாக்னு சொல்லுவாங்க. சரியா, மூளையில் வந்து புரோட்டீன்ஸ் வந்து புரதங்கள் வந்து தங்கும் போது இந்த பீட்டா ஆம்லாய்ட் பிளாக் அப்படிங்கிறது உருவாருது. அதை கிளீன் பண்ணி அடல்ட் நியூரோஜெனசிஸ்ங்கிற ஒரு டிரான்ஸ்மிஷன் ப்ராசஸ், சரியா மூளையிலேருந்து போகிற செய்திகள் வந்துட்டு டிரான்ஸ்மிஷன் ஆகிற ப்ராசஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய வல்லமை கொண்ட கேப்சூல்ஸ் இது. சரி, அதனால் இது வந்துட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கான ப்ரிசைஸ் ஆன்சர் வந்துட்டு இது தூக்கம் மாத்திரை மாதிரி நைட்டு தான் போட்டுக்கணும்னு இல்லை. ஓகே, காலையில் போட்டுக்கலாம். ஓகே, நல்ல பசங்கள்லாம் எழுந்த உடனே படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேப்சூல் போட்டுட்டாங்கன்னா மெமரி பவர் கூடும். வேலையில் இருக்கிற நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, ஒரு கேப்சூல் எடுத்து போட்டுக்கலாம். நைட்டு தூக்கத்துக்கு வேணுமா 2 கேப்சூல் எடுத்து போட்டிங்கன்னா நல்லா அழுத்தும், நல்ல தூக்கம் வரும். ஓகே, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிரிஸ்காக இருக்கும். இது வந்து 3 வேலையை செய்கிறது. சரியா, ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்டா ஆம்லாய்ட் பிளாக் செல்ஸை ரிமூவ் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து டென்ஷனை வந்துட்டு ரிலீவ் பண்ணி விடுறது. 2வது என்னென்னு பார்த்தீங்கன்னா மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃபாக இருக்கும், அதை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணும் ஜென்டலாக. 3வது ரீஜுவனேட் பண்ணும். ஓகே, நல்ல எனர்ஜியை வந்துட்டு கொடுக்கக்கூடியது. அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்துட்டிங்கன்னா நல்ல பிரிஸ்காக இருப்பீங்க. தூக்க மாத்திரைலாம் போட்டோன்னா உங்களுக்கு சுத்தமாக பிரிஸ்க்னஸே இருக்காது. டே டைம் ட்ரௌசினஸ்னு சொல்லுவாங்க, கொட்டாவி வரும். ஓகே, அது மந்தமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்துலாம் இதுலேருந்து நீங்கள் ஈஸியாக வந்துட்டு மீண்டு வந்துடலாம். இட் ஹெல்ப்ஸ் யூ ஓவர் கம். ஆமாம் சார், சம்டைம்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு போய் கண்டினியூ பண்ண முடியாது, வேலை ஒரே மந்தமாக இருக்கும். ஆமாம், சோம்பேறித்தனம் இது. ஆமாம் இது கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஸ்லீப் சைக்கிள்னு சொல்லுவோம். அது பயோ கிளாக்னு ஒன்று இருக்குது நம்ம உடம்புல. பார்த்தீங்கன்னா பயோ கிளாக்னு ஒன்று இருக்குது. இது என்ன பண்ணுன்னா சூரியனோட அலைன் ஆயிருக்கும். சரியா, கரெக்டான ஒரு நேரத்துக்கு நம்ம தூங்கி எழுந்துக்கும் போது இந்த இன்சோம்னியா பிரச்சனையே வராது. கரெக்டாக 10 மணியோ 11 மணியோ தூங்கி காலையில் நம்ம எழும்பும் போது ஓகே இந்த இன்சோம்னியாங்கிறது இருக்காது. பட் என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு வந்துட்டு டென்ஷன் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் ஓடின்னு இருக்கோம். 24/7 நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். சரியா, ஸோ இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு பகல் எது இரவு எதுங்கிறதே தெரிய மாட்டேங்கிறது. அவ்வளோ வெளிச்சங்கள், அவ்வளோ ஆர்டிஃபிஷியல் ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம இருக்கோம். அந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் கிடையாது. சரியா, இது வந்துட்டு அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த ஸ்லீப் சைக்கிள்ங்கிறது. இப்போ அந்த ஸ்லீப் சைக்கிள்ங்கிறதே உடைக்கப்படுறது. நம்ம பயோ கிளாக் வந்துட்டு கரெக்டாக வந்து அலைன் ஆகிறது இல்லை. சரியா, இந்த பயோ கிளாக் அலைன்மெண்ட்டுக்கு ஓகே இந்த கேப்சூல் 2 கேப்சூல் நீங்கள் எடுக்கும்பொழுது அந்த நியூரோஜெனசிஸ் ப்ராசஸாக இருக்கட்டும், ஓகே அந்த பீட்டா பிளாக் ரிமூவலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுனால
பியூட்டிஃபுல் ஸ்லீப் வந்து கொடுக்கக்கூடியது தான் நம்ம ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல்ஸ். ஓகே, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார் நீங்கள் சொல்கிறது நம்ம ஆயுர் ரக்ஷா ஃபுட் சப்ளிமெண்ட் கேப்சூல் பற்றி. ஸோ இது வந்து மெடிக்கல் டேர்ம் வகையில் இப்போ சயின்ஸ் முறையில் எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குது, இது கம்பேர் பண்ணுறதா இருந்தால் நம்மளோட கேப்சூலோட என்ன டிஃப்ரென்ஸ் சார்? நல்ல கொஸ்டின் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மருத்துவம் காமனாக இருக்கிற இங்கிலீஷ் மெடிசன் அலோபதி, ஓகே, இதில் வந்துட்டு இந்த மாதிரி ஓகே மூளை கழிவுகளை நீக்கி ஓகே இந்த அடல்ட் நியூரோஜெனசிஸ் ப்ராசஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷன் ரொம்ப அரிது இல்லை, சரியா? ஸோ இது வந்து நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஆயுர்வேத முறையில் இருக்கிற நான் முதல்ல சொன்ன அந்த மூலிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பியூட்டிஃபுல்லாக ரெகுலேட் பண்ணுறது. வல்லாரையில் இல்லாத நல்ல விஷயங்களே மூளைக்கு தேவையானது அவ்வளோ இருக்குங்க அதில், சரியா? பிரம்மி மூலிகையாக இருக்கட்டும், பம்கின் சீட்ஸு, சரியா? இதெல்லாமே வந்து ஒரு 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 ப்ரப்போர்ஷனில் ஓகே நான் வந்து முந்தைய பதிவுகள்லையும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு எங்களுடைய எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்துட்டு S2O2ன்னு ஒரு முன்னாடி வந்து ஒரு வீடியோ பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன். எங்களுடைய எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ் SCO2ன்னு. இப்போ ஒரு மூலிகைன்னு எடுத்திங்கன்னா அதில் வந்துட்டு 98% கழிவுகள் தான் இருக்கும், 2% தான் சத்து, சரி? இப்போ நான் சொன்ன மூலிகைகள்லேருந்து அந்த சத்தை மட்டுமே எடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் கேப்சியூல் தான் இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் கேப்சியூல். இதுக்கு நிகர் கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு பல கோடி மக்கள் ஓகே நம்ம சொல்கிற பிரச்சனை இல்லை கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ரெமடி தான் இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல்ஸ். ஸோ ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற இந்த காலத்தில் ஓகே இப்போ நம்மளோட டெய்லி லைஃப் எங்கே டிப்ரெஷனில் போகுது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க? நம்ம என்ன செய்கிறோம்? யூஸ்வலாக ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்குறோம், போய் உட்காடுறோம், அவங்க கூட பேசுகிறோம். அவங்களால நம்ம கிட்ட கொடுக்க முடிஞ்சது வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு ஐ மீன் ஜஸ்ட் டாக் ஓ மெடிசன், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. பட் இதை வந்து குறைக்கக்கூடிய தன்மை, இதை வந்து கியூர் பண்ணக்கூடிய தன்மை வந்து நம்ம ஆயுர் ரக்ஷா கேப்சூல்ல இருக்குன்னு வசந்தர் சார் சொல்றாரு, ரைட் சார்? ஓகே, சூப்பர். ஸோ இதோட மூலிகை நம்ம பேசணும்ல சார், இதுக்கான பெனிஃபிட் அடைஞ்சு ரொம்ப இப்போ லெட்ஸ் சே இப்போ நம்ம எத்தனை எடுக்கணும் சார்? நம்மளுக்கு உடனடியாக இஃபெக்டிவாக தெரியுமா இல்லை அந்த ப்ராசஸ் சொல்லுங்க? ஆமாம், நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு எனி டைம் ஒரு கேப்சூல் போட்டால் போகிறோம். ஓகே, ட்ராமாட்டிக் டிஃபரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரே ஒரு கேப்சூல் எடுத்து போட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அப்படியே அமுங்கிடும். தூக்கம் வராமல் இருக்கிறவங்க 2 கேப்சூல் தூங்குறதுக்கு முன்னாடி 2 கேப்சூல் சரியா போட்டுட்டீங்கன்னா இது வந்துட்டு கிரானிக் இன்சோம்னியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ரிலீஃபை கொடுக்கும். மெமரி லாஸ், அல்சைமர். ஆமாம் இது இந்த மெமரி லாஸுங்கிறது என்ன? ஆக்சுவலாக பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நினைக்கிறது நமக்கு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஓகே, நம்ம நினைக்கிறது நடக்காமல் இருக்கும்போது ஓகே அது வந்து ஒரு சேட்னஸ் வந்துட்டு நம்ம மைண்டை வந்துட்டு என்கல்ஃப் பண்ணுறதுன்னு சொல்லுவோம், சரியா? ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா நாளடைவில் ஓகே இது வந்துட்டு அதிகமாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, அதிகமாக யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்துட்டு இப்போ நடந்துகிட்டே இருக்கோம், திடீர்னு ஒரு முட்டுக்கட்டை வந்ததுன்னு நம்ம ஸ்டாப் ஆகிடுறோம். அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் அப்படியே ஸ்டாப் ஆகிடுறது. ஓகே, அவங்க அந்த சுழற்சியிலேயே அவதிப்படுறதுனால தான் மெமரி லாஸ் வருது. ஓகே, அது வந்துட்டு 70 வயசுக்கு மேலே ரொம்ப கொடிய ஒரு தன்மையில் போகும்போது உருவாகிற கண்டிஷனுங்கிறது அல்சைமர். ஓகே, அல்சைமருங்கிறது பிரெயின் செல்ஸை அரிச்சு எடுத்துரும், சரியா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ண உதவுறது நம்ம ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல்ஸ். முதல்ல நீங்கள் பயோ சைக்கிள் ஸ்லீப் சைக்கிள் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார். இது வந்து பயோ கிளாக்குன்னு சொல்லுவாங்க, சரியா? இந்த பயோ கிளாக்குங்கிறது வந்துட்டு எப்படி வேலை செய்யணும்னா ஜென்ரலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நார்மலாக இருக்கும்போது செராட்டனின் மெலாட்டனின் அப்படின்னு சொல்லி 2 விதமான ரசாயனங்கள் நம்ம உடம்புல வந்து உற்பத்தி ஆகுது, சரியா? நம்ம வந்துட்டு தூங்க போகும்பொழுது ஓகே அந்த மெலாட்டனின்ங்கிறது சுரக்கும். ஓகே, நம்ம முழிக்கும் பொழுது செராட்டனின்ங்கிறது வந்துட்டு இது வந்து சுரக்கும், சரியா? ஓகே, நம்ம தூங்கும்போது மெலாட்டனின் என்ன பண்ணோம்னா ஓகே தூக்கத்துக்கு போகிறோம், அதனால் குளுக்கோஸ் ப்ரொடக்ஷன் லெவல்லாம் கம்மி பண்ணும், சரியா? நம்ம தூங்குறோம், அடுத்த நாள் காலையில் நம்ம எழுந்துக்கும் போது செராட்டனின் ப்ரொடியூஸ் ஆகும்போது குளுக்கோஸை கொடுக்கும், நம்மளுடைய அந்த நாளுடைய வேலைகளை செய்யறதுக்கான கமாண்ட்ஸை வந்துட்டு நம்ம மூளை பிரெயின்ங்கிறது கொடுக்கும், சரியா? இந்த 2 ரசாயனங்களையும் ஓகே சீராக இயங்கிறதுக்கு உதவக்கூடிய தன்மை வந்து நம்ம மூலிகையில் இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் கேப்சூலில் இருக்கிற மூலிகைகளில் இருக்கிறதுனால
உங்களுக்கு இன்சோம்னியாங்கிற பிரச்சனையை ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணலாம். அந்த பயோ கிளாக் அப்படிங்கிறது வந்துட்டு அலைன் ஆகிடும். ஓகே, அந்த நம்ம நேச்சரோட அலைன் ஆகிடும். நம்ம தூங்க விரும்புகிற நேரத்தில் நம்ம போடும் பொழுது அது தூக்கத்தை கொடுத்து தூக்கம் வந்து நம்ம எழுந்துக்கும் பொழுது அந்த செரோட்டனினுடைய ப்ரொடக்ஷனை வந்துட்டு இது ரெகுலேட் செய்யறதுனால எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அந்த செல்ஸ் எல்லாம் ரீஜுவனேட் ஆகும். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இவங்கெல்லாம் இந்த மருந்து எடுக்கலாமா? இது வந்து எல்லாருமே எடுக்கலாம். யார் வேணும், டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கலாம், பிளட் ப்ரெஷருக்காக கேப்சூல்ஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம். ஓகே, வெவ்வேறு கண்டிஷன், தைராய்டு கண்டிஷனு, நிறைய கண்டிஷன்ஸ்க்கு நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ எல்லாருமே இந்த இந்த இது இது வந்து ஆமாம், இது வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டு. இதுக்கு வந்துட்டு ஆடியன்ஸ் இது யாரெல்லாம் எடுக்கலாம்னா இது வந்து யூனிவர்சல் ஆடியன்ஸ். சரியா, பசங்கள்லேருந்து 12 வயதுக்கு மேலே இருக்கிற பசங்கள்லேருந்து, சரியா, யூத்தாக இருக்கட்டும், ஓகே, ஆஃபீஸ் கோயர்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கட்டும், எல்டர்ஸ், ஓகே, வயதானவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே இதை எடுக்கலாம். ஓகே, இது வந்துட்டு ஒரு டிபெண்ட் மெடிசன் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் போடுறீங்க, நாளைக்கு நீங்கள் போடலைன்னா கூட இது வந்து அந்த பாடி வந்து அந்த கிரேவிங், தெர் இஸ் நோ டிபெண்டன்சி ஆன் திஸ் மெடிசன். சரியா, ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கேப்சியூல் ஸ்ட்ரெஸ்ஸு போகிறதுக்கு 2 கேப்சூல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். ரொம்ப கிரானிக் கண்டிஷனில் இருக்கிறவங்க, அதிகமான மூளையில் அந்த கழிவுகள், அந்த பீட்டா ஆம்லாய்ட் பிளாக் இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு 2-3 நாள் கரெக்டாக போட்டாங்கன்னா 5ஆவது நாள்லேருந்து ஸ்லீப்புங்கிறது இது ரெகுலேட் ஆகிடும். ஆனால் 10ல் 9 பேருக்கு நீங்கள் எடுத்த உடனே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் தாங்க இது. ரொம்ப முக்கியமான விஷயங்க, ரொம்ப விரிவாக ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயம் நானும் புரிஞ்சுக்கிட்டேன், அதே மாதிரி பார்க்குறவங்களும் புரிஞ்சிருப்பாங்க. சரி, இன்னொரு விஷயம், இந்த கேப்சூலில் ஒரு லிமிட் இல்லாமல் சும்மா சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு 4-5 அள்ளி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தூக்க மாத்திரை உதாரணத்துக்கு அள்ளி போடுறாங்க, கடைசியில் எண்டட் அப் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருந்து அதில் நிறைய ப்ராசஸ் வரும். இப்போ நம்ம கேப்சூல் பற்றி சொல்லுங்கள் சார். ஆமாம், இது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு நாளைக்கு 2 கேரட் தான் சாப்பிட்ணுன்னு கணக்கு இல்லையே. 4 கேரட் சாப்பிட்லாம், 5 வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், நிறைய சாம்பார் சாதம் சாப்பிட்டோம், நிறைய தயிர் சாதம் சாப்பிட்டோம். அது என்ன பண்ணும், சிலது தேவையான சத்தை எடுத்துட்டு கழிவாக போயிடும். அதே மாதிரி தான் இது. சரியா, எங்களுடைய எல்லா கேப்சூல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரெக்வயர்ட் டெய்லி அலவன்ஸ், ஆர்டிஏன்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது. சரியா, உடம்புக்கு தேவையான எக்ஸ்ட்ராக்ட் இது எடுத்துக்கும். ஓகே, மற்றதெல்லாம் கழிவாக போயிடும். அதனால் இதில் எந்த வித ஒரு இதுமே இல்லை. காலையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்காக ஒரு கேப்சூல் போட்டிருப்பாங்க, நைட்டு தூக்கம் வரலன்னு ஒரு 2 கேப்சூல் தாராளமாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த வித பக்க விளைவும் கிடையாது. அண்ட் இது வந்துட்டு ஓவர் டோஸ் ஆகும் அப்படிங்கிற பயம் யாருக்குமே வேண்டாம். இன்னொரு கேள்வி, இப்போ நம்மளுக்கு ஏன் சார் இந்த ஞாபக மருதி வருது? ஒரு சின்ன விஷயம் கூட ஞாபகத்தில் இருக்க மாட்டேது. ஆமாம், இன்னைக்கு என்னன்னா ஒரு ஒரு 100 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் போய் பாருங்களேன். நம்ம இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். இந்த நியூஸ் பேப்பரில் இருக்கிற ஒரு 17 பக்கம் 20 பக்கத்தில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் அவங்க வாழ்நாள்லேயே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா லிமிட்டட் இன்ஃபர்மேஷன் தான் அவங்களால ரீட்டைன் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி அப்படியே பாருங்கள், இன்றைக்கி ஒரு ஃபேஸ்புக்கை நம்ம ஸ்க்ரால் பண்ணும்போது எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம். ஒரு இன்ஸ்டாகிராமை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு வருது. யூடியூப் சேனல்ஸ் அடுத்து போகும்போது மைண்டில் வந்துட்டு போயிட்டே இருக்குது, இன்ஃபர்மேஷன் போயிட்டே இருக்குது. சரியா, ஸோ இது கூட ஒரு காரணம் தான். அந்த மெமரி வந்துட்டு இது பண்ணுறதுங்கிறது. நம்ம கேப்சியூல் ஆனது வந்துட்டு இதை ரெகுலேட் பண்ணோம், தேவையான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கும், ஸ்டோர் பண்ணோம். ஓகே, நம்மளுடைய மூளையோட ஃபங்க்ஷன்ஸை, ஓகே, அந்த பிளாக், அந்த கழிவுகளை, பீட்டா ஆம்லாய்ட் பிளாக்கை ரிமூவ் பண்ணி, ஓகே, அடல்ட் நியூரோஜெனிசிஸ் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்மிஷன் ப்ராசஸை இது சீராக வச்சுக்க உதவுறது. அதனால் இந்த ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் கேப்சியூல்ஸை ரெகுலராக எடுக்கிறதுனால மெமரி லாஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இனி முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஓகே, ரொம்ப எஃபெக்டிவானது, பக்க விளைவுகள் இல்லாதது. வசந்த் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. இப்போ தூங்கும் போது சில பேர் வந்து ரொம்ப வேகமாக கொரட்டை விடுறாங்க பாருங்களா, தாங்கவே முடியாது சில சமயம். அதே மாதிரி இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இதனால பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய நடக்குது சார். இந்த குரட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். இதில் வந்து என்னென்னா ஒரு மிஸ்கன்செப்ஷன். ஓகே, எல்லாருமே வந்து தப்பாக நினச்சிக்கிறது என்னென்னா, நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது வருது தான் அதோட ஒரு சிம்டம் தான் கொரட்டை. சார் பாவம் கொரட்டை விட்டு தூங்குறாங்க அப்படிம்பாங்க. கொரட்டைங்கிறது வந்துட்டு ஒரு ஹெல்த் டிஸார்டருங்க. ஓகே, ஆக்சிஜன் சப்ளை சீராக இல்லாத போது வரக்கூடியது. நிறைய பேர் காலையில் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீப்பில் வந்துட்டு அவங்களுக்கு வர அந்த ஆக்சிஜன் டிஃபிஷியன்சி தான். சரியா, இந்த கண்டிஷனை போக்குறதுக்கு நம்மள்ட்ட ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி கேப்சூல் கூட நாங்கள் வந்து விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை கொடுக்குறோம். உலகத்திலே முதல் முறையாக கொரட்டைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருந்து. ஓகே, அந்த ஆயிலை வந்துட்டு கையில் எடுத்து உச்சந்தலையில் ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ அப்படி மசாஜ் பண்ணி விட்டா போகிறோம். கொஞ்சம் அதிகமாக கொரட்டை வரவங்க காதுலேயும்
தொண்டை பகுதியிலையும் தேய்ச்சிக்கலாம். ஓகே. தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு நீங்கள் தூங்கினீங்கன்னா 7 நாளில், எவ்வளவு நாளில்? 7 நாளில் கொரட்டையிலேருந்து மீண்டு வந்துடலாம். சரியா? இது ஒரு அபரிமிதமான கண்டுபிடிப்பு. ஓகே, இதனால் இன்னைக்கு பல பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஓகே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள இன்னைக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போகிறது ஸ்னோரிங்கிற ஒரு நீங்கள் கேட்ட இதில். ஓகே, அதே மாதிரி வந்துட்டு பக்கத்து ரூமில் கொரட்டை விடுறவங்களால இந்த ரூமில் தூங்க முடியறதில்ல. ஒரு சின்ன இன்னைக்கு வந்து இந்தியன் மிடில் கிளாஸ் ஹவுஸ் வந்துட்டு சின்னதாக இருக்கும்பொழுது இது வந்து ஒரு தொந்தரவாக இருக்குது. ஓகே, ஹெல்த்துக்கும் கெடுதல், கூட சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இது வந்துட்டு ஒரு தொந்தரவாக இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் போக்குறதுக்காக ஆயுர் ரக்ஷா ஸ்லீப் வெல் கேப்சூல்ஸ் கூட இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை வந்துட்டு ஓகே குறைந்த விலையில் ஒரு கோம்போவாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ நமக்காக கோம்போ டீல் இருக்கு. ஆமாம், இந்த ஷோவில் வந்துட்டு இந்த பார்க்குறவங்க வந்துட்டு கோம்போ டீலில் தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மெமரி பவரை போக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கத்தை, குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. சரியா? குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வந்துட்டு அவங்க ட்ரௌசியாக தான் இருப்பாங்க அவங்க. ஓகே, ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் கொட்டை விடுறது நம்ம எவ்வளோ பேர் பார்க்குறோம். சரியா? ஏன்னா குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இல்லை. ஓகே, குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்புக்கு ஸ்னோர் கேர் ஆயிலை யூஸ் பண்ணி கொரட்டையை தவிர்த்து ஓகே நல்லபடியாக இருக்கலாம். ஓகே வசந்த் சார், இப்போ நம்மளோட ஆயுர் ரக்ஷா ஃபுட் சப்ளிமெண்ட்டோட கேப்சூலை எங்கே வாங்குறது, எப்படி, இது கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இந்த இதில் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு மிஸ் கால் நம்பர் இருக்குது. சரியா? மிஸ் கால் நம்பர் கால் பண்ணிங்கன்னா நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுவாங்க. என்ன ரீச் பண்ணுறதுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். என்னால் எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்போ உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளைஸை நான் கொடுக்குறேன். சரியா? ஸோ ஆர்டர் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. ஓகே வசந்த் சார், இப்போ நம்ம மலேசியாவில் இருக்கோம். ஓகே, எங்களுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க ஒரு நல்ல ப்ராடக்டோட. ஸோ கேஎல்சிசி முன்னாடி உட்காந்து மக்களுக்காக நம்ம இந்த ஒரு ப்ராடக்டோட நாலேஜை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மலேசியா மக்களும் இதை வாங்கி பயன்பெறலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். இதே வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் மலேசியாவில் நீங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு சேர்க்கறதுக்கு நாங்கள் எல்லா ஸ்டெப்ஸும் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ எல்லா ப்ரொசீஜர்ஸையும் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் நான் கொடுக்குறேன். மலேசியாவில் முதல் முறையாக நம்ம இந்த கொண்டு வந்திருக்கோம் இந்த ஸ்லீப்பல் ஆயுர் ரக்ஷா ஸ்லீப்பல் கேப்சூல்ஸும் இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலையும் கோம்போ முறையில் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு லோக்கல்லையே கொண்டு வந்து நாங்கள் கொடுக்குறோம். பலன் பெறுங்க. இந்த ப்ராடக்டை வாங்கி கண்டிப்பாக நீங்களும் பயன் பெறணும். ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வசந்த் சார், ரொம்ப நன்றி.